யூகேல இருக்கிற ஆட்கள் இன்றைக்கு இரவைக்கு போய் வானத்தை பாருங்க. இந்த வானத்தில் இந்த நோர்தர்ன் லைட்ஸ் பார்க்கறதுக்கான சான்சஸ் இருக்குது இன்றைக்கு. ಯುಕೆ ಇನ್ನು ಕಟ್ಟಿ ಅದು ಎಲ್ಲಿರಿಗಿರ ಬಾಳನ್ನ ನೋರ್ದರ್ನ್ ಲೈಟ್ಸ್ ಬಾಳನ್ನ පුළුවන් ಅದರ மேபி வினாடி பார்க்கட்டு சில கற்று மேபி ஃபோட்டோஸ் டிக்க நான் இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு முதல் தான் இந்த ஃபோட்டோஸ் எடுத்தேன் நான். ஸோ நீங்கள் வெளியில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இதை பார்க்குறதுக்கான சான்சஸ் இருக்குது இன்றைக்கு நைட்டுக்கு. திடீர்னு வந்துச்சு வெளியில் போய் பார்க்க இருந்துச்சு. ಸೊ ಅದ ಒಗಳಂಡ ಬಲನ ಪುಲನ್ ಚಾನ್ಸ್ ತೀನ ಯುಕೆ ಇನ್ನೋಣ ಮೇ ನೋದಲ್ ಲೈಟ್ಸ್ಗೆ ಎಲ್ಲಿರಿಗಿಲ್ಲ ಬಲನ್ ಅದರ மோஸ்ட்லி சான்சஸ் தீன் அதை பலன் மோஸ்ட்லி இருக்கும் இன்றைக்கு எங்களுக்கு பார்க்கறதுக்கான சான்சஸ். ஸோ இந்த லைட்ஸை பார்க்குறதுக்கு ஆர்டிக் சர்க்கிளுக்கு தான் போகிறது நாட்கள். இதுக்கு வந்து 1000 ஸ்பெண்ட் பண்ணுறோம் இந்த லைட்ஸை பார்க்குறதுக்கு. ஸோ இன்றைக்கு எங்களுக்கு யூகேல பார்க்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. மறக்காமல் வெளியில் இறங்கி இத்தனை முடிச்சாலும் பரவாயில்ல இருக்க போய் பாருங்கள். இது கிடைக்காது இந்த சான்சஸ். அதை நிதி மருவா தவளನ್ನ ಪೊಡ್ಡ ಏರ್ಲೈನ್ದಲ್ಲ ಎಲ್ಲಿರಿಗಿಲ್ಲ ಬಲನ್ನ ಅದ ಮೇಕ ಬಲನ್ನ ಪುಲನ್ ಚಾನ್ಸ್ ತೀನ ಯುಕೆ ನ normally මේ බලන්න අපි ආටික් සර්කල් ඒරියා එකට යන්න ඕනේ north side එක north pole side එකට යන්න ඕනේ මේ බලන්න thousands of pounds spend කරන කට්ටිය ගිහිල්ලා බලන්නවා. ඔයගොල්ලන් ගිහිල්ලා බලන්න පුළුවන් අද රැට. ஸோ පොඩ්ඩ ඔළුව දාලා බලන්න එළිය. දැන් යනවා එළියේ. இப்போ நடக்குது வெளியில். நான் இப்போ வந்து வீடியோ எடுத்தோம் கேட்க வெளியில் இருக்குது. මම මේ වීඩියෝ ගන්නකොටත් තියෙන එළියේ. ஸோ ඔයගොල්ලන් ගිහිල්ලා ඔළුව දාලා බලන්න. අනිවාර්යෙන් chance එකක් තියෙනවා බලන්න පුළුවන්. chance ஒன்று இருக்குது பார்க்கக்கூடிய அளவுக்கு. ஸோ